கிரீஸ் இன்றைக்கி ஒரு எக்ஸாமு. ஸோ எழுதி முடிச்சுட்டு 4 மணிக்கு மேலே தான் வீட்டுக்கே வந்த உடனே வேலையை தீனி வச்சு குச்சாச்சு. அண்ட் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா 3 நாளாக இந்த தண்ணி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். தண்ணி நல்லா கருப்பாக இருக்குதுன்னு சொல்லி கேட்காதீங்க. ஸோ இது கொஞ்சம் மெடிசன் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அதனால தான் கருப்பாக இருக்குது. அண்ட் இது என்ன தண்ணி தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஒரு கேமரா மட்டும் போடுவோம். அண்ட் அடுத்து அப்டேட் பண்ணுறோம். ஓகே, அண்ட் நம்ம வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா மெடிசன் எல்லாம் கேட்ப பண்ணி தான் இருக்கும். அண்ட் இதெல்லாம் எதிராக சொல்லிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா வீட்டு பக்கத்தில் இருக்க முக்கால்வாசி லேப்பில் பார்த்தீங்கன்னா சீக்கு வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னேற்பாடாக இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்ருக்கோம். அண்ட் மெடிசன்லாம் கீப் பண்ணாலும் சரி கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, அண்ட் நீங்கள் எந்த மாதிரி மெடிசன்லாம் யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லி மறக்காம ஒரு கமெண்ட் மட்டும் போட்டு போங்க. பார்க்குறவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் அது ஒரு டிப்பாக இருக்கும். ஓகே, அண்ட் இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி பேஜ் பண்ணி டாடா பாய்.